கேவலமான ஒரு அசிங்கமான ஒரு ஒரு ஆபாச வர்ணனை உலக வரலாறுல எந்த புத்தகத்திலும் இருக்காது. அப்படி இருந்தது என்று சொன்னால் அது மஞ்சள் பத்திரிகை என்று தான் சொல்வார்கள். With that, the other sexual things that's mentioned in the other book, the Song of Songs, chapter number 8, I don't know what to call it, the Song of Song or Song of Selection, I don't know. It's mentioned in Song of Song, chapter 5, not 8. It says that, I'll read it. It says, I have entered my garden, O my sister, my bride. I have gathered myrrh with my balsam spice. I have gathered myrrh with the balsam spice. You know what myrrh is, the suspense? This substance is, when you refer to the dictionary, it says it's a white substance that comes out, it's a sticky substance that comes out of a tree or of a tree when you disturb it. I don't know what, you can easily identify what it is referring to. I have gathered my myrrh with my balsam spice. And it says, open for my sister, my darling, my dove, my flawless one. Now the brother is telling that, open it for my sister. And he says that I have already taken off my robe, meaning is already naked. And says my head is drenched with dew. It continues. I don't have to go all the verses. We have the context here. We are not pulling the first one. And it says clearly that my lover thrust his hand through the hole. It says thrust his hand through the hole to do what? And what hole you are referring here? And my feelings were stirred for it. Because he thrust his hand through the hole, his feelings were stirred. Just see, these are the descriptions you are attributing to God. And my fingers flowed with the mirror and the handles of the lock. The mirror that I already referred, what it refers to, it's a whitey substance, sticky substance, I said. It is on the hands and the lock. What lock you are referring here? And says, I opened for my beloved. My lover had already turned and gone away. She is now, you know, like she hasn't had the entire, it was insatiable. She was not, it was not complete. So now she was so sad. She sees that the guy has already gone away. Meaning, maybe it was over for him. For her, it is not still over. TNTJ நண்பர் ஆபாச புத்தகத்துல இருந்து வெளியே வரலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் Friends, it seems that our dear TNTJ brother is not coming out of that pornographic books. It's very bad that their thought is attached with that itself. It mentions about sisters, so it seems so, it's more vulgar. என் தாயின் பிள்ளை அப்படிங்கிற ஒரு வேர்டு யூஸ் பண்ணிருக்கங்க அந்த வசனத்துல. The word mentions about it's your son of my daughter. அதுல என்ன மீனிங்னா தாயுடைய சகோதரி, அந்த சகோதரன், இந்த மகன்களையும் தாயினுடைய சகோதரியுடைய மகளையும் நம்ம சொல்லுவோம். தங்காயின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் இது, நடைமுறையில் இருக்கிற விஷயம். We can call sister those are the sister of our mother or the relations to our mother sister. இதை சம்பந்தி நீங்க குரானுடைய 33 அத்தியாயத்துடைய 50 வசனத்தை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். Yes, according to this, if I read Quran chapter surah Quran 33 verse 50. நபியே, உமது மனைவியரில் யாருக்கு அவர்களின் மனக்கொடையை கொடுத்து விட்டீரோ அவர்களையும், அல்லாஹ் உமக்கு போர் கைதிகளாக கொடுத்த அடிமை பெண்களையும், உமது தந்தையின் சகோதரரின் புதல்விகளையும், உமது தந்தையின் சகோதரிகளுடைய புதல்விகளையும், உமது தாயின் சகோதரர்களுடைய புதல்விகளையும், உமது தாயின் சகோதரிகளுடைய புதல்விகளை ஆகியோரும் உடன் இஜ்ரத் செய்தோரையும் உமக்கு மனம் முடிக்க நாம் அனுமதித்துள்ளோம். நபிக்காக தன்னைத்தானே அர்ப்பணம் செய்த நம்பிக்கை கொண்ட பெண்ணையும் நபி அவரை மணந்து கொள்ள விரும்பினால் உமக்கு சங்கடம் ஏற்படக்கூடாது என்பதற்காக நம்பிக்கை கொண்டோருக்கு இல்லாமல் உமக்கு மட்டும் சிறப்பு சட்டமாக அவர்களின் மனைவிகள் சிறப்பு சட்டமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றாருங்க. என்ன சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல? ஹஜரத் முகமது அவர்களுக்கு அப்பாவுடைய அண்ணன் பொண்ணு, அப்பாவுடைய தம்பி பொண்ணு, அம்மாவுடைய சகோதரி பெண்கள் மனைவிகளாக ஆக்கலாம். அது இல்லாமல் அவர் சண்டை போட்டு பெண்கள் அடிமைப்படுத்தினா அந்த பெண்களை செக்ஸுவல் உறவுக்கு உபயோகப்படுத்தலாம் இப்படிங்கிறது தான் இந்த மீனிங்க. பிந்ததுல சகோதரின்னு சொல்றதுனால என்ன ஆபாசம் வந்ததுன்னு நீங்க இது இந்த இடத்துல ஏன் உங்களுக்கு அந்த ஆபாசம் தெரியல?
Quran 33:50 says, Prophet, we have made lawful to thee thy wives to whom thou hast paid their dowers, and those whom thy right hand possesses out of the prisoners of war, whom Allah has assigned to thee, and daughters of thy paternal uncles and aunts, and daughters of thy maternal uncles and aunts who migrated from Mecca with thee, and any believing woman who dedicates her soul to the Prophet, if the Prophet wishes to wed this only for thee and not for all the other believers. So even here we can see a kind of sister relationship is being pointed out here. So what is that vulgar or obscene things seen here with this passage? அதுலயே சகோதரர் ஜெரி அவர்கள் முதலேயே கோட் பண்ணி காமித்தார், மூன்றாம் அத்தியாயத்திலேயே அந்த கணவன் மனைவி திருமண உறவுக்கு பிறகு இருக்கிற காரியங்கள் என்று சொல்லி தெளிவாக காண்பித்தார். ஆல்ரெடி அவர் பிரதர் ஜெரி பாயிண்டட் அவுட் தட் இட் வாஸ் தி ரிலேஷன்ஷிப் பிட்வீன் ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப், இட் ஸ்பீக்ஸ் ஆஃப்டர் தி தேர்ட் சாப்டர். திருமணத்துக்கு வெளியே அது பண்ண அசிங்கம் உங்களுக்கே தெரியுதுல்ல. Because you yourselves know that if it is happening without the wedding relationship, that is a sin. அதனால தான கல்யாணம் பண்ணாங்க நீங்க சொல்ல வர்றீங்க. Because of that only you came to say that they got married. அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. They are asking the questions in that way. எங்களுக்கு அப்படி ஒரு வெக்கம் வருதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த வெக்கம் வராதுங்கிறதுக்கு ஒரு ஹதீஸ் நான் சொல்ல முடியுங்க. If you feel that we are shame on with that things, we can show another hadith. சஹீஹ் புகாரில 6824ங்க. இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸ் இதுல நம்ம பாக்குறோங்க. என்ன அப்படின்னா, ஒரு நபர் வந்து ஹஜரத் முகமது அவங்க கிட்ட வந்து தான் விபச்சாரம் புரிந்து விட்டதாக சொல்லுகிறார். உடனே அவர் என்ன சொல்றாரு, ஆஹா நீ அதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டேன், இதை வந்து நான் எளிமையா உங்களுக்கு சொல்றேங்க, நீ வந்து சும்மா முத்தம் விட்டுருக்கலாம், நீ வந்து வேற ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டேன். அவர் மறுபடியும் வந்துறாரு, இல்ல நான் விபச்சாரம் செஞ்சேன். இல்ல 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 நீ வேற ஏதாவது பண்ணிருப்ப, நீ வந்து இல்ல நீ விபச்சாரம் செஞ்சிருக்க மாட்டேன் போ அப்படிங்கிறார். அவர் மறுபடியும் விட மாட்டேங்க, இல்ல நான் விபச்சாரம் தான் செஞ்சேன் அப்படின்ற. இல்ல நீ வே இது வந்து நடக்குதுங்க, அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு, முத்தம் விடலாம், நீங்க மத்ததெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு அர்த்தத்தை கொடுக்குறீங்க. ஏன்னா பின்னாடி அவர் ஒரு வார்த்தையை ஓப்பனா கேட்கிறார், அதுல வந்து சாடமாடையாக கேட்காம டைரக்டா கேட்கிறார், நீ உடல் உறவு கொண்டாயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்ப அது அதுக்கு அர்த்தம் என்னங்க, உடல் உறவு கொள்ளாம மத்ததெல்லாம் செய்யலாங்கிறது அதுல மீனிங். விபச்சாரத்துக்கு தண்டனை கொடுங்கன்னு ஒருத்த வந்து கேட்கிறான், ஹசரத் முகமது அவங்ககிட்ட வந்து கேட்கும்போது, நீ முத்தம் விட்டுருக்கலாப்பா, முத்தம் தான் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அவன் இல்ல போயிட்டு மறுபடியும் வந்து கேட்கிறா, இல்ல நான் வந்து விபச்சாரம் தான் செஞ்சேன், எனக்கு தண்டனை கொடுங்கன்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நீ வேற ஏதாவது செஞ்சிருப்ப, கட்டி பிடிச்சிருப்ப, நீ வேற ஏதாவது பண்ணிருப்ப, அதெல்லாம் நான் இதுதான் சொன்னேன், நாங்க விவரிச்சு சொல்லணும்னா அப்புறம் எல்லாரும் சொல்லணும், அது வேண்டாங்கிறனாலதான் நாங்க சொன்னா, நீங்க ஏன் ஆபாச புத்தகம் இதெல்லாம் பேசாதீங்கன்னு சொன்னது காரணம் வேற ஒன்றும் கிடையாது. நாங்களும் விவரிக்கணும்னா இதெல்லாம் இதுதான் நம்ம வந்து ஒரு மதத்தை பத்தி பேசுற காரியமான்றதுக்காக கேட்டமே ஒழிய எங்களுக்கும் இதெல்லாம் வந்து ஒன்றும் பேச முடியாமல், நீங்க பேசுற அதே டைம் நாங்களும் யூஸ் பண்ண முடியும், அது அந்த மாதிரி இதுக்கு இல்லைங்க, நம்ம இங்க வரல, எது உண்மைங்கிறது மக்களுக்கு தெரியணுங்கிறக்கா வந்திருக்கும், அதனால அந்த மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கிறக்கா வரல. பட் இருக்குது இந்த இடத்துல இருக்கிறது, நீங்க என்ன ஸ்டாண்டர்ட்ல பாக்குறீங்க. நாங்க திரும்பவும் வந்து இதை வச்சு நாளைக்கு குரான் இறைவேதம் இல்லைன்னு சொல்ல வரல, இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு எங்களுக்கு, அதுக்கு நாங்க பேசுவோம், குரான் ஏன் இறைவேதம் இல்லைங்கிற சொல்றதுக்கு எங்களுக்கு காரணம் இருக்கு. சும்மா இந்த மாதிரி காரியங்களை மட்டும் நாங்க வச்சு பேச மாட்டோம், அதுக்கு நிறைய காரியங்கள் இருக்கு. ஆனால் இது நாங்க என்ன சொல்ல வரோம், உங்களுடைய டபுள் ஸ்டாண்டர்ட், உங்க மத புத்தகத்துல இருக்கிற விஷயங்களை நீங்க ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறீங்க, ஆனால் எங்களுடைய புத்தகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து வேற மாதிரி கண்ணோட்டத்துல பாக்குறீங்க. அங்க இருக்கிறதா இங்க இருக்கு, ஆனா வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல நீங்க பாக்குறீங்க, அதைத்தான் உங்களுக்கு நாங்க காமிச்சு கொடுக்குறோமே ஒழிய மற்றபடி உங்களுடைய குரான் பொய்யுங்கிறதுக்காக நாங்க இது இன்னும் காமிக்க வரல. அதுக்கு இன்னும் காரணங்கள் அடுத்த விவாதத்துல இறைவன் நாடுல நம்ம எல்லாவற்றையும் எடுத்து வைப்போம், எதனால வந்து குரான் இறைவேதம் இல்லை அப்படிங்கறத நாங்க எடுத்து வைப்போம், நீங்க வந்து இறைவேதம் எடுத்து வைங்க, அப்போ நம்ம வந்து அதை டிஃபெண்ட் பண்ணுவோம். ஆனா இப்ப இன்னொரு வார்த்தை சொன்னாங்க ஜனா பிஜே அவர்கள், என்ன சொன்னாங்கன்னா, எல்லா கொஸ்டினுக்கும் ஒரே பதில் வந்து, in that hadith it says that companion of Prophet Hazrat Muhammad came to Hazrat and said, I just committed adultery with someone. Hazrat Muhammad said, no, you might not have done that, you might have kissed her. And then he goes back and again he comes and asks for punishment, and he said, no, you might not have done that, you might have hugged her. And then again he comes, and then in little way, in direct way, that he is asking, did you have any physical intercourse with her? So what does it mean, without having physical intercourse he can hug, he can kiss, he can do all those things whatever he wants.
So our standard is here that we, why we are saying this is a religious related issues. So that's why we are not using those kind of words. Otherwise, if you want us to use those words, so we can use. So that doesn't give any meaning. And we are not bringing all this concept to make your Quran as lie. We are not bringing that. We have a lot of things to bring it for the next debate. Now what we are showing to point out your double standard on your Quran and on the Bible concept. Once again, we have been answering some of their questions, although as for strict rules of debate, they have not even made the first step. நாம் அவர்களுடைய ஒரு சில கேள்விகளுக்கு நாம் பதில் கொடுத்து வந்தாலும் கூட விவாதத்தின் சரியான திட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் இன்னும் எதற்கும் பதில் கொடுக்கவில்லை. விவாதம் என்பது ஆர்கியூமெண்டை உள்ளடக்கியதாக இருக்கிறது, சர்ச்சை உள்ளடக்கியதாக இருக்கிறது. And if you fail to be logical in your argument, you are failing in your argumentation. உங்களுடைய வாதத்திலே நீங்கள் சட்டபூர்வமாக அல்லது நியாயபூர்வமாக இருக்க தவறினால் நீங்கள் உங்கள் வாதத்திலே தோற்று விடுகிறீர்கள். And so you go logically. நீங்கள் நியாயத்தின் அடிப்படையில் போவீர்கள் என்றால், it is being proven time and again that TNTJ is not confident about their own foundation. அது நேரத்துக்கு நேரமாக இப்படியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. TNTJ அவர்கள் அவர்களுடைய சொந்த ஆதாரத்திலே உறுதியாக இல்லை என்பது. Their starting point or first premise in the argument. அவர்களுடைய விவாதத்திலே அவர்களுடைய தொடக்க நிலை என்னவென்றால், in an argument you have premise number 1, premise number 2 and then your conclusion. ஒரு ஆர்கியூமெண்ட்ல, ஒரு விவாதத்திலே மூன்று நிலைகளாக அவருடைய தொடக்க நிலை, அடுத்த நிலை அவருடைய முடிவுரை என்றதான காரியங்கள் இருக்கிறது. Their premise number 1 is Quran is God's word. அவருடைய தொடக்க நிலை என்பது குர்ஆன் இறைவனுடைய வார்த்தை. Their premise number 2 is Quran says Bible is not God's word. அவருடைய இரண்டாவது நிலை என்பது குர்ஆன் சொல்லுகிறது வேதம் இறைவனுடைய வார்த்தை அல்ல, அல்லது பைபிள் இறைவனுடைய வார்த்தை. Their conclusion is therefore Bible is not God's word. அவருடைய முடிவாக சொல்லுகிற காரியம் அதன் அடிப்படையிலே வேதாகமும் இறைவனுடைய வார்த்தை அல்ல என்பது. In an argument your conclusion is valid if you prove your premises. ஒரு விவாதத்திலே நீங்கள் உங்களுடைய எல்லா நிலைகளையும் சரியாய் நிரூபிப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் முடிவாக கொடுக்கிற முடிவுரை அது நியாயம் என்று ஏற்றுக்கொள்ளப்படும். We raised 15 questions to show that their premise number 1 starting point is invalid. அவர்களுடைய தொடக்க நிலையே ஆதாரமற்றதாக இருக்கிறது, அது நியாயமற்றதாக இருக்கிறது என்பதை சொல்வதற்கு நாம் 15 கேள்விகளை கேட்டோம். All 15 questions are hammering at their foundation. The building is toppling now. அவர்கள் கட்டி எழுப்புகிறதான அவருடைய பில்டிங் இடிக்கத்தக்கதாக அந்த 15 கேள்விகளை கேட்டோம், அதற்கு இன்னும் பதில் இல்லை. They have not done anything to firm up their own foundation. அவர்களுடைய சொந்த அஸ்திவாரத்தை கட்டி எழுப்புவதற்கு அவர்கள் இன்னும் எதுவும் செய்யவில்லை. You better start answering those 15 questions. If you have forgotten, we will reread those, recode those questions, sir. ஒருவேளை நீங்கள் அதை மறந்திருப்பீர்கள் என்று சொன்னால் நாங்கள் மீண்டும் அதை உங்களுக்கு நினைப்பூட்டுவோம். நீங்கள் உங்களுடைய அஸ்திவாரத்தை கட்டி எழுப்புவதற்காக அந்த 15 கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். Another logical problem. Yes. Another logical problem. இன்னொரு நியாயமான பிரச்சனை என்னவென்றால், they repeatedly are saying Injil that Muhammad had or the people in Muhammad's time had is not there now. அவர்கள் அடிக்கடி சொல்லுகிற காரியம் ஹஜரத் முகமது அவருடைய காலத்தில் இருந்ததான இஞ்சில் அல்லது அவருடைய காலத்தில் இருந்த மக்களிடத்தில் இருந்த இஞ்சில் இப்பொழுது இல்லை என்பது. Your Bible is not Taurat, your Bible is not Injil, they are saying. உங்களுடைய வேதம் தோராவும் அல்ல, உங்களுடைய வேதம் இஞ்சிலும் அல்ல என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். May I request you, sir, to prove that our Bible is not the Injil and Taurat, will you produce the original Taurat and Injil? எங்களுடைய வேதம் இஞ்சிலும் தோராவும் இல்லை என்று நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவீர்கள் என்றால், அந்த நீங்கள் சொல்லுகிற தோராவும் இஞ்சிலும் உங்களால் இப்பொழுது கொண்டு வந்து காட்ட முடியுமா? And your argument shows me that you seem to have read it day before yesterday or a few days back. Your argument tells me that you seem to have read the original Injil and Taurat a few days ago. நீங்க கொடுக்கிற வாதத்தை பார்த்தா என்னமோ நேற்றைய முந்தானாலயோ நீங்க அந்த ஒரிஜினல் நீங்க சொல்ற தோராவையும் இஞ்சிலையும் வாசித்திருக்கிற மாதிரி தெரியுது. Because after saying the Injil that is referred to in Quran is not your Bible, you said your Bible mentions crucifixion but the original Injil doesn't mention crucifixion. Show me that original Injil which doesn't mention crucifixion. Where did you read it? When have you read it? நீங்க சொல்றீங்க ஒரிஜினல் இஞ்சில்ல சிலுவை அறைகள் இல்ல, உங்களுடைய இஞ்சில்ல சிலுவை அறைகள் இருக்குது என்று சொல்லி நீங்க சொல்றீங்க. அப்ப நீங்க அந்த சிலுவை அறைகள் இல்ல என்று வாசித்த அந்த ஒரிஜினல் இஞ்சில் எங்க இருக்குது அதை கொண்டு வாங்க. If you can't do this, your second premise also gets
disproven, your whole foundation collapses. இதை நீங்க செய்யல என்று சொன்னா உங்களுடைய அஸ்திவாரத்துக்கு இரண்டாவது நிலையாக இருக்கிற உங்களுடைய தர்க்கங்களும் வாதங்களும் தகர்க்கப்படுகிறது. பிஜே சார் and dear friends, அருமையான பிஜே சாரும் அவருடைய நண்பர்களும், have a proper start in the debate. அவருடைய விவாதத்திலே ஒரு நல்ல தொடக்கத்தை ஏற்படுத்துங்க. Start building up your own foundation first so that you can actually enter into the debate. உங்களுடைய சொந்த அஸ்திவாரத்தை சிறப்பாக கட்டுங்க. அப்ப நம்ம ஒரு நல்ல உண்மையான விவாதத்துக்குள்ள நம்ம கடந்து போவதற்கு வசதியாக இருக்கும். And now, for further confirmation of what we are saying, our friend Paul will take over from me. தொடர்ச்சியான இன்ன நாம் சொல்லுகிற காரியத்துக்கு இன்னும் விளக்கமாக அருமையான சகோதரர் பால் அதை இன்னும் மேலே கொண்டு போவார். We are hearing so much about language like pornography and physical things. சரீர பிரகாரமான காரியங்கள், ஆபாசமான காரியங்கள் என்கிறதான வார்த்தைகளை நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். It's good to talk about it. அதை பற்றி பேசுவது நல்லதுதான். Since we are also a spiritual being, ஆனால் நாம் ஆன்மீகத்துக்குரியவர்களாக இருக்கிற வேளையிலே, let's talk about the spiritual things also. நாம் ஆன்மீகத்துக்குரியவைகளையும் பேசுவோம். Now our brother PJ and his team has a problem that this Bible is not the Torah. இந்த பைபிள் தோரா இல்லை என்று சொல்லி அருமையான சகோதரர் பிஜேவும் அவர்களுக்குள்ளாக இருக்கிற குழுவுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. It seems he has never studied this subject seriously. அப்படி என்றால் இந்த தலைப்பை அல்லது இந்த பாடத்தை அவர்கள் சரியாக படிக்கவில்லை என்றுதான் தோன்றுகிறது. I have here a book written by 62 scholars, best scholarship, and all agrees that this Bible is the Torah, and many Muslims have confirmed. இந்த இடத்துல என்னிடத்தில் ஒரு புத்தகம் இருக்குது, 62 மிக சிறந்ததான அறிஞர்கள் எழுதியிருக்கிறாங்க, இந்த வேதாகமம் தான் அந்த தோரா என்பதை அதை அநேக முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்துல பார்க்கிறோம். For example, Ghulam Sarwar's in his translation he says Quran chapter 2 verse 146 the Bible. குலாம் சர்வர்ஸ் அவருடைய மொழியாக்கத்தில் ரெண்டு குரானுடைய 2:146 பைபிள் என்று சொல்லியாக மொழியாக்கம் செய்திருக்கிறார். குரான் சாப்டர் 3 வர்ஸ் 3 ஹி சேஸ் ஃபார் தௌரா த பைபிள். குரான் 3வது அதிகாரம் 3வதுலே தோரா என்பதற்கு அவர் பைபிள் என்று மொழியாக்கம் செய்திருக்கிறார். குரான் 378 இட் சேஸ் த பைபிள். குரானுடைய 3வது அதிகாரம் 378ல பைபிள் என்று சொல்லியிருக்கிறார். And I can bring hundreds of verses where the Muslim scholars have used this Torah as a Bible. Na nutukanakana aadhara kurippugal engalathula kondu varamudiyum. Islamiya arinargal engellam inda Torahai Bible endru moliyakkam seidirukkaranga. He asked, give us one criteria how Bible is God's word. Torah is God's word. Bible is not God's word. He asked, give us one criteria. பைபிள் இறைவனுடைய வார்த்தை இல்லை என்பதற்கான ஒரு சரியான அளவு பிரமாணத்தை கொடுங்க. Let's have one criteria. One criteria for how God's word, how the Bible is God's word. The Bible appadi irunudaiya vaarthai endradhukkana oru alavu pramaanathai nam paarpom. And what does it mean? Appadi endral artham enna? 2 Timothy chapter 3 verse 15 to 17 it says that, O Timothy, you know the scripture from childhood which can make you wise for the salvation. And then verse 16 says, all scripture is given by the inspiration. 2 Timothy 3:15 பார்க்கிறோம், ஓ தீமோத்தேயுவே கிறிஸ்துவை பற்றியும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ அறிந்திருக்கிறாய். இது தேவ வாக்கிய வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. It is profitable for the doctrine, for the proof, for the correction, for instructions, for the righteousness. அவைகள் சீர்திருத்தத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் நீதியை படிப்புகளுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. So the man of God may become perfect. எனவே தேவனுடைய மனிதன் எல்லாவற்றிலும் தேறினவனாய் இருக்க வேண்டும் என்பது அதன் நோக்கம். So according to Bible, the God's word means it should make you perfect. வேதத்தின் அடிப்படையிலே இறைவனுடைய வார்த்தை என்பது ஒவ்வொரு மனிதனையும் பரிபூர்ணமாக மாற்ற வேண்டும், தேறினவனாக. Perfect from what? தேறினவன் என்றால் எதிலிருந்து தேறினவன்? From imperfection. அவன் எந்த காரியத்தில் அவன் பரிபூர்ணம் இல்லாமல் இருக்கிறானோ அதிலே பரிபூர்ணத்தை. When we say salvation, ரட்சிப்பு என்றால், salvation means seven things again Islam do not have. ரட்சிப்பு என்பது ஏழு காரியங்களை உள்ளடக்கி இருக்கிறது. இந்த ஏழு காரியங்கள் இஸ்லாமில் இல்லை. Number 1, John chapter 3 verse 1 to 15, new birth in the nature of God. யோவான் 3வது அதிகாரம் 1-15 வசனங்களை பார்க்கிறோம், தேவனுடைய சாயலில் மீண்டும் பிறப்பது. Because God is the level of perfection. ஏனென்றால் தேவன் பரிபூரணத்தின் எல்லையிலே இருக்கிறார். Number 2, இரண்டாவதாக, freedom from sinful power, John chapter 8 verse 32-36. பாவ சுபாவத்திலிருந்து ஒரு விடுதலை என்பதுதான் யோவான் 8வது அதிகாரம் 32-36 வசனங்கள் சொல்லுகிறது. Number 3, have power over Satan, Luke chapter 10:17-18. லூக்கா 10வது அதிகாரம் 17-21 வசனங்களை பார்க்கிறோம், சாத்தானுடைய வல்லமைகளுக்கு வல்லமைகளை மேற்கொள்ளுகிற. Number 5, justified in belief of Christ. ஐந்தாவதாக பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவினாலே ஆக்கினை தீர்ப்பிலிருந்து மீட்கப்படுவது. Number
number 6, complete forgiveness in blood of Christ. இயேசுவின் இரத்தத்திலே பரிபூர்ணமான மன்னிப்பை பெற்றுக்கொள்வது. Number 7, becoming in the likeness of God. ஏழாவதாக தேவனுடைய சாயலுக்கு ஒத்த சாயலை அடைவது. Now prophet Muhammad himself is a sinner. சகோதரர்களே, இந்த உன்னத பாட்டு சம்பந்தமா சில செய்திகளை சொல்லும் போது ஒரு ஆபாசமா உங்கள்ட்ட இருக்குது இது அப்படிங்கிற சில ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. முதல்ல விளங்கிக்கிறனே, ஒரு ஆண் பெண் சமாச்சாரத்தை பேசாமல் உலகத்துல எந்த நூலும் எந்த அறிவுரையும் கிடையாது. எப்படி பேசணுங்கிறது இருக்கிறது. கல்யாணம் பண்ணுண்டா கூட அதுல கூட ஆபாசம் இருக்குது. கல்யாணம் எதுக்கு பண்ணுவாங்க? உள்ள போனா எல்லாம் தான் வரும். அதை பச்சையா சொல்லலாமா? நீ கல்யாணம் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் அவுத்து அப்படி எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கீங்கன்னா அதுக்குள்ள வந்துடும். அப்படி பேசலாம் இந்த செக்ஸை பத்தி, அது கண்டிப்பா பேச வேண்டியது. எப்படி பேசணும்? இலைமறை காயாக பேசுவது வந்து மனிதர்கள் பேசக்கூடிய பேச்சு. அப்படி குரான்ல பேசப்பட்டிருக்குது. அது நபி பேசியிருக்கிறாங்க, அது நீங்களும் பேசுறீங்க, நாங்களும் பேசுறோம். இப்படி யாராவது பேசுவாங்களாங்கிறது டாபிக். கையை விட்டேன், ஹோல்ல விட்டேன், ஓட்டையில் விட்டேன், வடிந்தது, இந்த மாதிரி யாராவது பேசுவாங்களா? இதுதான் டாபிக். இப்படி பேசுறது கேட்டோம்னா நீங்கள் தானே கல்யாணம் பண்ண சொன்னீங்க, நீங்கள் தானே அப்படின்னா கல்யாணம் பண்ணதுக்குள்ள இருந்தா அடங்கி இருக்குண்டா? இது என்னங்க பேச்சு? இது நீங்க பேசலாம், நாங்க பேசலாங்க, இப்படி பேச இயலுமாங்க? இதுதான் டாபிக். இதுல என்ன சொல்றோம்னா, இதுக்கு பதில் சொல்றாங்க. என்ன பதில்? சகோதரின்னு சொல்லி கூப்பிட்டு மட்டும் பண்ணிருக்கானயா பொண்டாட்டி இருந்தீங்கல்ல, சகோதரின்னு தானே கூப்பிட்டு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லும் பொழுது, உங்க குரான்லையும் சித்தப்பனுடைய மக சின்னம்மாவுடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லப்படுற சகோதரி தானே, அது நபி கல்யாணம் பண்ணலாம்னு குரான்ல இருக்குதே. அப்ப உங்களுக்கு மட்டும் சகோதரினா பிரச்சனை இருக்க மாட்டேங்குது, நாங்க சகோதரினா பிரச்சனையான்னு கேக்குறாங்க. சித்தப்ப மக சின்னம்மா மகளை கல்யாணம் பண்றது எங்களுக்கு மார்க்கத்துல கூடும், சகோதரி கிடையாது. அது கள்ளத்தனமா நாங்க செய்ய வேண்டியது இல்ல. நிறைய பேர் சித்தப்ப மகளை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம், சின்னம்மா மகளை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறோம். அது எங்க மார்க்கத்தில் எல்லாருக்கும் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம், அது ஆபாசமும் அசிங்கமா கிடையாது. ஆனா இங்க சொல்ற என்ன தெரியுமா? அந்த சகோதரி சொல்லல, என் தாயின் மார்பில் வாய் வைத்து பால் குடித்த என் சகோதரனே. இவ எந்த மார்புல வாய வச்சு பால் குடிச்சாலோ அந்த மார்புல பால் குடிச்ச நீ சகோதரனா இருந்தா நம்ம கட்டிப்பிடிக்கலாம், என்ன செய்யலாமே. இப்படி அப்ப கள்ள உறவு கள்ளத்தனமா செய்யறதுனாலதான் பயப்படுறாங்க. பேச்சு என்னன்னு கேட்டா, இது கள்ள உறவு தான் என்பதற்கு தான் ஆதாரம் காட்டணே தவிர, இதுல வந்து சகோதரி சொல்லலாமாங்கிறதுக்கு ஆதாரம் காட்டல. என்ன மேட்ரு? ரெண்டு பேர் இந்த மாதிரி அசிங்கமா நடந்து கொள்கிறார்கள். நடந்து கொள்ளும் அந்த அம்மா அந்த பொம்பளை சொல்றா, என்ன சொல்றா? நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் கூட பிறந்த அண்ணன் தங்கச்சியா இல்ல, அண்ணன் தங்கச்சியா இருந்தோம்னு வைங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போனா கூட யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, அண்ணன் தங்கச்சியும் போறாங்கன்னு நினைச்சுக்கிருவாங்க. அப்படி இல்லாம போச்சே, ஒளிஞ்சு ஒளிஞ்சு பண்ண வேண்டி இருக்குத, ஓபனா பண்ண முடியலையேங்கிறது அதுல உள்ள கான்செப்ட். நீங்க மொத்தமா படிச்சா தெரியும். அப்ப இது கள்ள உறவு சொல்லுதுங்கிற நான் நிரூபிச்சு இருக்கும் பொழுது திரும்ப நீங்க என்ன செய்றீங்க? அந்த டாபிக்கை விட்டுட்டு சகோதரின்னு சொல்லக்கூடாதா? அதை பேச்சு. கள்ள உறவா நிஜ உறவா? நிஜ உறவுன்னு எதுக்கு பயப்படணும்? கள்ள உறவு, கள்ள உறவை எதுக்கு இதை சொல்லணும்? இதுதான் எங்களுடைய கேள்வி. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, முகமது நபிட்ட கூட ஒருத்தர் வந்தாரு, விபச்சாரம் பண்ணாரு, நீ இல்லப்பா முத்தம் போட்டிருப்ப, அல்ல கட்டி பிடிச்சிருப்ப, நீ இப்படி பண்ணிருப்ப, இதெல்லாம் சொன்னாங்களே முத்தம் போடலாமா, இது ஆபாசம் இல்லையாங்கிறாங்க. ஏங்க, இது ஒருத்தர் விபச்சாரம் பண்ணனா இஸ்லாத்துல மரண தண்டனை கொடுக்கணும். ஒருத்தர் வந்து நான் விபச்சாரம் பண்ணிட்டேன்னு சொல்றாரு, மரண தண்டனை கொடுக்கறாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, கட்டி பிடிக்கிற விபச்சாரம் நினைப்பாங்க. சில பேர் அசிங்கமா பேசுற கூட விபச்சாரம் நினைப்பாங்க. இவர் இதை கட்டிக்கிட்டு பிடிச்சிட்டு வந்து விபச்சாரம் பண்ணா நினைச்சு செத்து போயிடக்கூடாது. அதுக்காக வேண்டி அதை ஓப்பனா கேட்கறாங்க நீதிமன்றத்தில். அப்படிதான் கேட்கணும். முகமது நபி வந்து மத குருவாக இதை கேட்கல. அவர் தான் ஜனாதிபதி, அவர் தான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி. குற்றத்துக்கு மரண தண்டனை கொடுக்கற இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அப்ப நீதிமன்றத்தில் கற்பழிப்பு வழக்கு போய் பாருங்க, கோர்ட்ல எப்படி கேட்பாண்டு? கற்பழிப்பு வழக்குல ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தவன கற்பழிப்பு மாட்டான், சேர்ந்து இருந்து பிடிச்சானா அங்க கேட்கலாம். விசாரணை மன்றத்தில் என்ன செய்வான்? எல்லாத்தையுமே கேட்கணியே. அந்த காரியம் வரைக்கும் நடந்துச்சான்னு சொன்னா தான் தண்டனை கொடுக்க முடியும். அப்ப முகமது நபி வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்து கொண்டு விபச்சார குற்றத்தை விசாரிக்கும் பொழுது அதில் கூட என்ன செய்யறாங்க, அவரா வெளியே வந்து சொல்றாரு, நீ விபச்சாரம் நெசமா பண்ணியா, கட்டி பிடிச்சிட்டு விபச்சாரம் நினைக்கிறியா, முத்தம் கொடுத்துட்டு விபச்சாரம் நினைக்கிறியாப்பாங்கிறாங்க. அதுக்காக நீ அது சரின்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு இந்த தண்டனை கொடுக்க முடியாது, உயிரை போக்குற தண்டனை கொடுக்க முடியாது. அது ஒரு சின்ன தப்பு, விபச்சாரம் பண்றது பெரிய தப்பு. பெரிய தண்டனை கொடுக்கறக்குரிய தப்பு செஞ்சாரா என்பதை விசாரிக்கிறதுக்கு சொன்னதெல்லாம் இது கம்பேர் பண்றாங்க. உங்கள்ட்ட இருந்தா ஆபாசம் இருக்குது, இது ஆபாசமா? இது இப்படி ஓபனா கோர்ட்ல கேட்கலாம், நாங்க கேட்கலாம், நீங்க கேட்கலாமே. ஒருத்தர் வந்து சொன்னா நீங்களே எல்லாம் நினைச்சா எல்லாம் குடும்ப பஞ்சாயத்து வரும், கணவன் மனை பிரச்சனை. அப்ப கேட்போம், ஒண்ணுமே இல்ல என்ன, ஒண்ணுமே இல்லடா என்ன, இல்ல ஒண்ணுமே இல்லம்பாங்க. அதாங்க விவாகரத்து கேட்கறீங்களா, ஒண்ணுமே இல்லடா என்ன? அப்ப கேட்கணும், ஏன்
அந்த இடத்துல கேட்கறதுக்குரிய ஒரு சபை. இது கள்ளத்தனமா ஒளிஞ்சுக்கிட்டு போய் இந்த மாதிரி ஓட்ட வழியா கையை விடுறாங்க, எப்படி இது? இதுக்கு பொருத்தி காட்டவே முடியாது. அடுத்து என்னன்னு கேட்டா, அடுத்து விவாதம். விவாதத்துக்கு இலக்கண பழையபடி விவாதம் அப்படி இருக்கணும். நீங்க பாக்குற எல்லாருக்கும் தெரியும் நாங்க என்ன கேட்கறோம், நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உருக்கு இருக்கிற நேரத்தை நல்லா பயன்படுத்துறீங்களா இல்லையா? நம்ம ஆன்மீக சபையில் இருக்கிற வாஸ்தவம் தான், ஆன்மீக சபையில இருந்தாலும் இது விவாதம் நடந்து கொண்டிருக்கு. நீங்க சொல்றது சரியா, நாங்க சொல்றது சரியா? அப்ப உடைச்சு தான் பேச வேண்டிய, இட்டு கட்டி சொன்னா கேளுங்க. இருக்கிறத வாசிச்சு இப்படிலாம் வேதம் இருக்கலாமாங்க, ஏன் இதை போய் நம்ம வேதம் நம்பணும்? இதை விட்டு வெளியே வாங்க, இது யாரோ எழுதி நம்ம பண்ணி ஏமாத்தி இருக்கிறாங்க, அதுவே பேசுது. அதுல வாசகத்தை பார்த்தாலே இது கடவுள் சொல்லியிருக்க மாட்டாரு அப்படிங்கறதுதான் நாங்க எடுத்து காட்டுறோம். அது இப்படிதான் நிரூபிக்க முடியும், அதுக்குதான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து என்ன, ரட்சிப்புடைய ஏழு காரியங்கிற அது என்ன தலைப்பது? ரட்சிப்புக்குரிய ஏழு காரியம் முஸ்லீம்கிட்ட இல்லைங்கிற அதான் தலைப்பு. ரட்சிப்புக்குரியதை பத்தி ஒரு தலைப்பு கூட கொடுத்துருக்கீங்க, அப்ப பாத்துக்கணும் அந்த ஏழு காரியத்தை. நீங்க தலைப்புக்கு சம்பந்தம் இல்லாம ஒண்ணுனா எடுத்து போட்டு பைபிள்ல தப்பிக்க பாக்காதீங்க, அது வந்து நீங்க பதில் சொல்லணும். இதெல்லாம் ஒழுங்கான நீங்க பதில் சொல்லல. அடுத்து என்னன்னு கேட்டா சொல்லுங்க. Dear brothers, we have been proving that Bible has got lot of obscenities and the other side have acknowledged saying that TNTJ has not come out of pornographic books. If you call this as pornography books, we don't have to answer anything about it. Now, coming to the argument, whenever we quote any obscenity from Bible, they are quoting few verses from the Quran and Hadith saying that this speaks about marriage. There is a lot of difference between speaking about a marriage and an illicit relationship. When even if you have to advise somebody to get married, it means that he will have sexual relationship with his wife. That doesn't mean that you will have to explicitly say everything, explicitly describe everything. That doesn't mean. Also, they said the word sister used in Bible is referring to the way how you have in Quran, wherein your father's younger brother's daughter is halal, is lawful for you to marry. There are a lot of difference because we Muslims do not consider this as illicit. As per our religion, we are allowed to marry our uncle's daughter, be it father's brother or mother's brother. There's no point about it. Number three, if you see that verse in the Bible, it speaks about the sister and further explains that, you know, how do I mean sister? I meant as if I drink milk in my mother's breast and the same breast you drink milk. So this brother and the brother what you are quoting is entirely different. Now, they also quoted a hadith, though it is irrelevant of the topic, we would want to just touch base on it. They also quoted a hadith wherein Prophet Muhammad was asking whether you kissed that female or you had sex with her. Whether you really kissed her or you did something which is lesser sin than a prostitution. See, Prophet Muhammad is like a judge for the Islamic laws. So people come to him for getting justice. So as per Islam, if he is involved in prostitution, he has to be stoned to death. So when somebody is in a responsible position to give the judgment, he cannot just bluntly see and say produce a judgment. He will have to investigate, he will have to inquire and then find out if he really indulged in prostitution. That doesn't mean that Islam does not treat other sins as things which is lesser than prostitution as sin. Islam has a level for everything. Islam treats other things much lesser level compared to the prostitution. Also, if you compare Bible verses, it speaks about thrusting the hands into the hole. Does it speak explicitly, or is it like how you compare Islam speaking about marriage? Probably you will have to judge yourself. Now, they kept on repeating saying that they have been describing about the debate and how debate should be. Whatever we are reading is from the Bible, we do not fabricate anything to that. So unless and until we quote from the Bible, we are still within the debate and we are putting valuable arguments and they are bound to answer all that. It affirms that it cannot be God's word. When we say that such obscenities are in a book, when you yourself claim that it is all pornography, we claim that it can never be told by God. Also, brother was explaining about salvation and several steps to achieve salvation. That is not the topic of debate. We have a separate discussion, we have a separate debate for that, and probably he prepared only that salvation steps and is trying to explain that seven steps of salvation to the Muslims. இதே இறை வேதமா இருக்காதுங்கற இன்னொன்னு பாருங்க.
அன்பிற்குரிய சகோதரர்களே, பைபிளில் உள்ள ஆபாசங்களை வந்து நாம பட்டியல் போட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன ஒரு நேரம் போய் பார்த்துட்டு வந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பினாங்க. நேரம் போய் பார்க்கலாம் தேவையில்லை, அதை படிச்சாலே நேரம் பாக்குற மாதிரி தானே இருந்தது. அது படிச்சாலே நேரம் பாக்குற மாதிரி இருக்கிறதுனால தான் நீங்களும் நேரம் பார்த்துருப்பாங்களோன்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு விரிவா இருக்கு அதுல. அப்படின் பொழுது அதுக்கு என்ன விலை? இது வந்து இறைவனுடைய வேதமாக இருக்க முடியாது அப்படின்றதற்கு இதெல்லாம் ஆதாரங்கள். அதுக்கு அடுத்த ஆதாரம் முதலாம் சாமுவேல் 18 அதிகாரத்தில் 20-27 வரைக்கும் உள்ள விஷயங்களை நான் இப்ப வாசிக்கிறேன். அதாவது சவுல் என்ற ஒரு மன்னன் தாவீது என்பவருக்கு தன்னுடைய மகளை கல்யாணம் முடிச்சு கொடுத்து அதன் மூலமா கல்யாணம் பண்ணி தர்றேன்னு சொல்லி அவனை கொல்லணும்னு ஐடியா பண்றாரு. அந்த விஷயத்தை அந்த வரலாற்றை வந்து கடவுளுடைய அந்த வேதம் வந்து பயங்கரமா விவரிக்கிறாங்க. எப்படி விவரிக்கிறாங்க? சவுல் வந்து அந்த தாவீதுட்ட, நீ வந்து என்னுடைய மகளை நான் உனக்கு கட்டி வைக்கிறேன், நீ எனக்கு பரிசம் சில விஷயம் எனக்கு கொடுத்தீனா நான் வந்து என் மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். அதாவது தாவீதை கொல்ல வேண்டும் என்பதுதான் சவுலுடைய திட்டமா. அந்த திட்டத்தை அவர் நிறைவேற்றுவதற்காக ஒரு ஐடியா போடுறாரு, தன்னுடைய மகளை பணைய வச்சாவது இவனை கவுத்தனும் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுதுங்க. அதுல வந்து தன்னுடைய மகள் வந்து தாவீதை விரும்புறா என்ற அந்த காதல் காதலிக்கிறான் அந்த விஷயம் தெரிஞ்சவனையும் சவுல் ரொம்ப மகிழ்ச்சி விட்டுறாராம். அதுல வருது தன்னுடைய மகள் ஒருத்தவனை லவ் பண்றான் அப்படின்னு தெரிஞ்சா எந்த அப்பனாவது சூப்பர் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி விடுவானா? அப்பாவானே சந்தேகமா இருக்கு. அப்படின்னும் பொழுது என்ன பரிசம் கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தா, பெலிஸ்தியர்கள் என்று தன்னுடைய எதிரிகள், அந்த எதிரிகளுடைய 100 நுனித்தோல் நீ கொண்டு வர வேண்டும். பயங்கரமான வேண்டுதலா இருக்கு. நுனித்தோல்னா விளக்கம் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸ்லைடை பார்த்தா தெரியும், படம் போடல வார்த்தைகள்லாம் போட்டிருக்கிறான் மகேந்திரன். அப்ப வந்து 100 நுனித்தோலை இவர் கேட்கிறாரு. இது ஒரு இதை வச்சு வாசிச்சுக்கிட்டு கர்த்தர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? 100 நுனித்தோலை கேட்டார் தாவீதியத்தில் சவுல் அப்படின்னு வாசிச்சா இது கர்த்தருடைய வேதமாக உங்களுடைய மனசாட்சியை தொட்டு யோசிச்சு பாருங்க. இது எப்படி சகோதரர்களே இறைவனுடைய வேதமா இருக்கு? இது அவர் எல்லாம் என்னையா இருக்கிறாரு தாவீது, கட்டிட்டு வேணா வெட்டிட்டே வந்துருவான் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி நீ 100 கேக்குறியா, நான் 200 கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி 200 நுனித்தோலை வரக்கூடிய 27 திருமண நாள் நெருங்கும்முன் தாவீது தம் ஆளுநருடன் சென்று பெலிஸ்தியரில் 200 கொண்டார். பின்னர் தாவீது அவர்களின் நுனித்தோல்களை கொண்டு வந்து அரசனின் மருமகனாய் யாகும் பொருட்டு அவற்றை அவரிடம் சரியாக எண்ணி வைத்தார். 1, 2, 3, 4, 5, 6, 200 வரைக்கும் இடையில ஏதாவது நம்பர் விட்டாம கரெக்டா என்னாரியா அப்படின்னா, இது இறைவனுடைய வேதம் நினைக்கிறீங்களா? நீங்க உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இப்படிப்பட்ட விஷயங்கள் இறைவனுடைய வேதத்துல இருக்குமா? இது இறைவனுடைய வார்த்தையா இருக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. My dear brothers,